வணக்கம் geeks, welcome to Tech Voice Tamil by Phone Arena Tamil. Yes. நேத்தி ஒரு புரட்சி நடந்திருக்கு மொபைல் போன் இண்டஸ்ட்ரியில. அந்த புரட்சியோட விலை 1.5 லட்சம் ரூபாய் இல்லையே. 1,50,000 எங்க இருக்கு, 1,40,000 15,000 டிஃபரன்ஸ். ஆமாடா, அந்த மீதி காசுக்கு வந்து அவங்க என்ன வாங்கிப்பாங்கன்னு பார்த்தேன்னு ஆப்பிளுக்கு ஒரு கேபிள் வாங்கிப்பாங்கல்ல. ஆப்பிளுக்கு ஒரு கேபிள், ஆமா, ஐபோனுக்கு. அவங்க எதுக்கு OnePlus Openக்கும் ஐபோனுக்கு பிரீமியம் லைன் அப். ஆல்ரெடி ஐபோன் வச்சிருக்கவங்க எல்லாம் தானே OnePlus வாங்குவாங்க. அப்படி அந்த மாதிரி சொல்றேன். அதாவது ஆண்ட்ராய்டு அப்படின்னா அதுல இருக்கிறதுல டாப் டயர்னா OnePlus, ஐபோன் அப்படின்னாலே அது டாப் டயர் தான். சோ அதனால அவ்வளவுதான். செம்ம கடைசியா புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க. ஐ அம் ப்ரௌட் ஆஃப் யூ. அது கோமால இருக்கும்போது அப்படிதான் சொல்ல தோணும். எழுந்ததுக்கு அப்புறம் எழுப்பி விட்டியாடா OnePlus ஆச்சு. சரி, OnePlus நம்பி 1.4 lakhs ஸ்பெண்ட் பண்ணலாமா? வாய்ப்பே இல்ல, வேணாமா, தேவையே இல்லங்க. அசூஸ்ல வந்து Zenfone 8G இருக்குல்லடா, சூப்பரா இருந்தது அப்படின்னு சம்பந்தம் இல்லாம தான் பேசுவாங்க. சரி, ஓப்போ எப்போ எவ்வளவுக்கு லான்ச் பண்ணானுங்க நேத்து? இது முதல்ல இத பாப்போம். 2800 nits பீக் பிரைட்னஸ் ரெண்டு ஸ்கிரீன்லயும். ரொம்ப பிரைட். இன்னர் ஸ்கிரீன்ல வந்து 1 to 120 Hz, அவுட்டர் ஸ்கிரீன்ல வந்து 10 to 120 Hz LTPO பேனல். 1 million folds, 10 லட்சம் தடவை ஃபோல்ட் பண்ணி சர்டிபிகேஷன் வாங்கியிருக்காங்க. அதை யார் வேடிக்கை பார்த்தது? 1 million டைம் ஏதாவது வீடியோ எடுத்துட்டாங்க. ஏதாவது ரோபோ பண்ணிருக்கோம். ரோபோ 1 million டைம்ஸ் ஃபோல்ட் பண்ணிருக்கேன். ட்விட்டர் அக்கவுண்டே ஹேக் பண்ணுவாங்க, ரோபோ ஹேக் பண்ண மாட்டானுங்களா? ஃபர்ஸ்ட் ஃபோல்டுக்கு அப்புறம் அடுத்து 1 lakh அப்படினு போய்டும். அது சர்ஜிக்கல் கிரேட் 10 lakh ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஜிர்கோனியம் பேஸ்ட் அமார்ஃபஸ் அலாய் யூஸ் பண்ணிருக்காங்க. சொல்றானே அம்மா பத்தி பேசினா தப்பாயிரும் பாத்துக்கு. ஃபிளெக்சியான் இன்ஜினால வந்து 69 காம்போனன்ட்ஸ் தான் இருக்கு அந்த இன்ஜின்ல. வெயிட் 239 grams தான் இருக்கு அந்த லெதர் வெர்ஷன்ல. கலர் ஸ்லேட் இருக்கு. ட்ரிபிள் கேமரா வந்து ஃபர்ஸ்ட் டைமா லிட்டியா பிக்சல் ஸ்டாக்டு சென்சார், 48 MP சோனியோட சென்சார். அது தவிர அது வந்து IMX 989 அளவுக்கு பண்ணும் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு நாங்க சொல்றாங்க. அது தவிர 6x இன்சென்சா ஜூம் இருக்கு, 3x ஆப்டிகல் ஜூம் இருக்கு, 120x டிஜிட்டல் ஜூம் இருக்கு. ஃப்ரண்ட் கேமரால 4K 30 fps ரெக்கார்ட் பண்ணலாம். ரியர் கேமரால 4K 60 fps ரெக்கார்ட் பண்ணலாம். டால்பி விஷன்ல 4K 30 fps ரெக்கார்ட் பண்ணலாம். சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ் பத்தி தான் நம்ம இதுவா பேசியிருந்தாங்க. ஒரே மாடல் தான் இந்தியாவுக்கு லான்ச் ஆயிருக்கு. 16GB 512GB. இதுதான் 1.4 lakhs. ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு. பேட்டரி லைஃப் நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னு வேற கிளைம் பண்ணிருக்காங்க. 4800 mAh 60 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு. பரவாயில்ல வச்சா. இதுல என்ன ஒண்ணு தான், ஃப்ரண்ட் கேமரால 4Kங்கிறது நார்டுக்கு அப்புறம் இப்பதான் பாக்குறேன். ரெண்டு போன்லயும் ரெண்டு கேமராலயும். சோ 30 MP-லயும் 4K, 20 MP-லயும் வந்து 4K. ஆல்ரெடி வருண் வீடியோ போட்டாரு, ரிவ்யூவும் போட்டாரு. யூஎஸோட ஸ்லைட்டா தான் பிரைஸ் கம்மியா இருக்கு. சோ யூஎஸ்ல வந்து $1,700. ஓகே. ஆனா யூரோப் வந்து $1,799. சோ 1,58,000. இதுல வந்து யூகேல கிட்டத்தட்ட அவ்வளவுதான், 1,50,000 அந்த அதுகிட்ட தான் இருக்கு. 50,000 60,000 இருக்கு. சூப்பர். ஆமா, யூஎஸ்ல கூட கேள்விப்பட்டேன். எல்லாருமே அங்க லான்ச் ஆஃபர் வெயிட் பண்றாங்களா நைட்ல இருந்து. லான்ச் ஆஃபர் வந்து எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்ட்ரா 8,000 rupees ஆன் எக்ஸ்சேஞ்ச். பேங்க் டிஸ்கவுண்ட் ICICI பேங்க் அப்புறம் ஒன் கார்டு வந்து 5,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு. ஏதோ ஜியோக்கு நிறைய ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. ஜியோவா? 100GB ஏதோ 100GB OTT வாங்க. சோ இதோட OPPO Find N3 அதே போன் தான். இது வந்து குளோபலாவும் லான்ச் ஆயிருக்கு, சைனாலயும் லான்ச் ஆயிருக்கு. சோ இதுல வந்து பிரைசிங், சோ சிங்கப்பூர் டாலர் வந்து 2399 கன்வெர்ட் பண்ணா 1,45,000 குளோபல்ல. சோ இதோட ஒரு 5,000 ரூபாய் கம்மி. ஆனா சைனால வந்து 12GB மாடல் ஒண்ணு இருக்கு. சோ 12/512 வந்து 1,13,000 தான். நான் 1 லட்சம் எதிர்பார்த்தேன். இங்க வந்து 1,13,000 வந்து சைனா. எதுக்கு சொல்றீங்க நீங்க? ஓப்போ சைனால இங்க இல்ல, சைனால வந்து 12/512 ஒன்னு இருக்கு. 16 1TB கலெக்டர்ஸ் எடிஷன் இருக்கு. அதுவே 1,48,000 தான். ஓ இல்ல, இப்ப இது இந்தியாக்கு வராது. வராது. இந்தியாக்கு தான் OnePlus. ஆனா இந்த கலர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு பாரு. டூ டோன் மாதிரிலாம் இருக்குல்ல. OnePlusல ரெண்டே கலர் தான், அந்த பிளாக்கும் கிரீனும். அதுவே அவங்களுக்கு இதுவே விற்க முடியாது. இத எல்லா கலரையும் போட்டு எதுக்கு லாஸ் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணல போல. ஆனா அந்த சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கு. அந்த ட்ரேயா இருக்கட்டும், அந்த 3 இது அந்த ஈவெண்ட்ல அதை பத்தியும் பேசியிருந்தாங்க. 3 இதுவா யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்படி ஸ்வைப் பண்ணா 3 ஒரே நேரத்துல 3 வச்சு அப்படியே இந்த பக்கம் இது பண்ணிக்கலாம். மல்டி டாஸ்கிங் சூப்பரா பண்ணலாம், ஸ்கிரீன்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்றாங்க. ஆமா, அவங்க கிளைம் பண்றது உண்மையா அப்படிங்கறத
நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி பார்த்துட்டு இல்லன்னு சொல்லலாம். அப்டேட்ஸ் அதேதான், OnePlus 11 மாதிரி தான். சோ அதே 4+5 தான் கொடுக்குறாங்க அப்டேட்ஸ். சூப்பர். OnePlus ரெண்டுமே வந்து இதே தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, 4+5னா 9 ஆச்சு. பிக்சலோட அதிகம்ல. பிக்சலோட அதிகமா? பிக்சல் 7 தானே? இல்லடா 4+5. 4+5 அந்த 4+5 இல்ல. அப்ப 7+7 பிக்சல் தான் அதிகம். 7+7 ஆண்ட்ராய்ட் 14 இப்ப இருக்கு, அது நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அந்த 14 என்னால ஒத்துக்க முடியாது. 7+7+7 உனக்கு எமனா நானே வந்துருவேன்டா. என்னென்னமோ சொல்றானே. என்ன ஃபீச்சர் டிராப்பும் அவங்க சேர்த்துக்காங்க. ஐயோ நான் வரல இந்த விளையாட்டுக்கு. சும்மாவே ஃபீச்சர் டிராப் ஆயிட்டு இங்க ஒண்ணும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதுவும் ஆசில் பிளாட்னு எல்லாம் இது பண்ணிருந்தாங்க. ரொம்ப பேரும் ஆமா ஆசில் பிளாட் நல்லா இருக்கும். ஆசில் பிளாட் ஃபீச்சர் நீ நிஜமா நல்லா இருக்குமாண்டா? அந்த நம்புடா. டேய் உங்க கம்பெனி தான்டா OnePlusரா. நாளா மாறியாச்சு. சவரகத்தி போல அதை யூஸ் பண்ணிக்கலாமா? அடுத்து கூகுள் பிக்சல் மேட் இன் இந்தியா 2024 அப்படின்னு ஈவென்ட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சோ அடுத்த வருஷமாவது பண்ணுவாங்களா? ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. விடிவு காலம் பிறக்குது. பிரைஸ் கம்மி பண்ணிடுவானுங்களா? ஆப்பிள் மாதிரி இருக்காது. ஆப்பிள் மேட் இன் இந்தியான்னு சொல்லிட்டு பிரைஸ் அதேதான் இருக்கு, ஒரு சேஞ்சுமே இல்ல. எங்களுக்கு பிரைசிங் கம்மி பண்ண தேவையில்ல, ஹீட்டிங்க கம்மி பண்ணா போதும். ஆமா உண்மைடா. மேட் இன் இந்தியா பண்ணா தெரியல, இந்தியாவும் ஹீட்டா இருக்கும், ஹீட்டா இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி ட்வீக் பண்ணி கொடுங்க எங்களுக்கு. இல்ல இந்தியாவும் ஹீட்டா இருக்கும், போனும் ஹீட்டா இருக்கும். அதுக்கப்புறம் சர்வீஸ் சென்டர்லாம் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். இது 28 சர்வீஸ் சென்டர் 27 சிட்டிஸ் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. சோ கவரேஜ் இன்னும் ஃபியூச்சர்ல வந்து நாங்க நிறைய இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சோ இது மேட் இன் இந்தியானா அப்ப பிக்சல் 8 வந்து இந்தியால நெக்ஸ்ட் இயர் பண்ணுவாங்களா இல்ல அடுத்த 9 சீரிஸ்க்கு தான் பண்ணுவாங்களான்னு இது வரைக்கும் இந்த டீடைல்ஸ் அவங்க பொறுமையா பண்ணிட்டோம். சூடாம பண்ணும்போது இங்க பண்ணா சரி, அவ்வளவுதான். அது TSMC கூட போயிடும். வேற யாருக்கும் கூட தான் மேனுஃபேக்சரிங் பண்ணனும். அதான் இது அடுத்த ப்ராசஸரும் G4 அநேகமா சாம்சங் தான் நினைக்கிறேன். G5 தான். G5 வரைக்கும் G5 நல்லா இருக்கும். 2025 ஆமா சரிதான். 2024லயும் யாரும் எக்ஸ்பெக்டேஷன்லாம் தான் வச்சுக்காதீங்க. அடுத்து TCL புது QD மினி LED 4K டிவிஸ் இதெல்லாம் வந்து இந்தியா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. IMAX enhanced இது முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுல வந்து IMAX enhanced AMD FreeSync இருக்கு. அது தவிர 144Hz வேரியபிள் ரிஃப்ரெஷ் ரேட் இருக்கு. அதுக்கப்புறம் 85 இன்ச் மாடலும் இருக்கு. ஸோ 98 85 ரெண்டு மாடல்ல வந்து வருது. ஸோ TCL நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காம்படிட்டிவாகவும் ப்ரைசிங் வந்து இருக்கு. இந்த மினி LED டிஸ்பிளேக்கெலாம் வந்து ப்ரைசிங் நல்லாவே இருக்கு. ஸோ நார்மல் எல்இடியும் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது நிறைய மாடல்ஸ் இருக்கு. 43, 50, 55, 65, 75, 85 இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ ப்ரைசிங் வந்து மினி எல்இடிக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 90,000, ஹிஎன் மாடலுக்கு வந்து 5 லட்சம் வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அது தவிர உங்களோட ஹையன் 98 இன்ச் மாடல் வந்து 3 லட்சம் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பாப்போம் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு ரிவ்யூ நெட் அனுப்புறாங்களா, ஒரு தடவை அனுப்புறாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல TCL அனுப்புறாங்களான்னு. அடுத்து சர்ஃபேஸ் Go 3 இந்தியால வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளவு பிரைசிங்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 82,000, i5 8GB 128GB. ஸோ இது வந்து பிசினஸ்க்கு மட்டும்தான். ஸோ கன்சியூமர்ஸுக்கு வந்து 8GB 256GB இருக்கு. ஸோ அது வந்து 80,000. பிசினஸ்க்கு வந்து காஸ்ட்லியா இருக்கு. அதுக்கடுத்து i5 16GB 256GB இது வந்து 1 லட்சம் ரூபா. 16GB 512GB கூட இருக்கு பிசினஸஸ்க்கு. ஸோ இது ஆஃப்லைன்லயும் கிடைக்கும் அப்படின்னு போட்டுருக்காங்க. அக்டோபர் நம்ம அதை வாங்க முடியாதா? பிசினஸ்க்குன்னா தனியா டைரக்டா பிசினஸ்க்கு வந்து செல் பண்ணிடுவானுங்க. கன்சியூமர்ல செல் பண்ண மாட்டாங்க, கம்பெனிஸ்க்கு டைரக்டா செல் பண்ணிடுவாங்க. கம்பெனிஸ்க்கு லேப்டாப் வாங்குறாங்களா, அந்த ஸ்மார்ட் ஆன் வண்டி விக்கிறேன் தெரியுமா, நம்ம கூட அப்படின்னு பார்த்தா இல்ல டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு மட்டும் அந்த மாதிரி இது ஒரு காம்பேக்டா எல்லாமே இருக்கு. ஆனா நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க. காம்பேக்ட் லைட் வெயிட் இதெல்லாம் இருக்கு. ஆனா ஆல்டர்னேட்டிவா இதோட பவர்ஃபுல்லாவே வந்து கிடைக்குதே, எதுக்கு இதுக்கு போனோம்? 89,000 90,000க்கு ஒரு நல்ல பிசியும் பில்ட் பண்ணலாம். லேப்டாப்பும் இப்போ 90,000க்கு வந்து நல்லா கிடைக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு நான் வந்து மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸ்க்கு போனோம் அப்படின்றாங்க. எப்படி அந்த மேக் மாதிரி இருக்கு அதே மாதிரி தான். நான் எதுக்கு மேக் போகணும், பிசில வந்து நிறைய பெட்டர் இது இருக்குன்ட்டு. கரெக்ட் தான். அடுத்தது OnePlus BOE இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பண்றாங்க சைனாக்கு. அநேகமா OnePlus 12 தான் இருக்கும். ஸோ இது வந்து BOE, OPPO, OnePlus ரெண்டு ஒன்று தான். ஸோ இவங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டிஸ்பிளே வந்து அக்டோபர் 24 வந்து ரிவீல் பண்றாங்க. ரூமர் படி வந்து 3000 nits பிரைட்னஸ்க்கு ஒரு இதுவே 2800 nits போற போக பார்த்தா கண்ணுக்கு எல்லாரும் கண்ணாடி போட ஆரம்பிச்சிடும் போலியே. பீக் பிரைட்னஸ் நீங்க அவுட்டோர்ல எடுத்துட்டு போனா 3000 nits வரைக்கும் போகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரூமர் இருக்கு,
மோஸ்ட்லி அதான் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த வாரம். ஜாலி தான், கண்ணை விஞ்சிரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. OnePlus 12 தான் வரும் அப்படின்றானுங்க. பாத்தியா கவர்மெண்ட் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு எமர்ஜென்சி அனுப்புறாங்க. எமர்ஜென்சி அலர்ட். இங்க பாரு உங்களுக்குமா? ஆமா, this sample testing message வேற லெவல். எனக்கே வரல. வெளியில ஏதோ கதறிட்டு இருக்கு ஒரு போன். அந்த தெரியல வெளில இந்த போன் நிக்காதா? அது எப்ப நிக்கும்? இது ஒண்ணு வைப்ரேட் ஆயிட்டே தான் இருக்கு. ஓகே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நிக்குது. பாத்தீங்கல்ல, இதுதான் பிக்சலுக்கு உண்டான ஒரு ஃபீச்சர். என்னது? நெட்வொர்க் கிடைக்கல அப்படின்னா வராது. ஏய், ஐபோனுக்குலாம் வருது. அது எனக்கு வரலையே. வெளில எந்த போனுக்கு எனக்கு வரலையே. வெளியில அநேகமா சாம்சங்ல பிஎஸ்என்எல் சிம். ஆனா எனக்கு முன்னாடி மெசேஜ் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து நேத்துல இருந்து, நாங்க இந்த மாதிரி ஃபியூச்சர்ல அனுப்புவோம், பாத்து பயந்துராதீங்க ஏதோ ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இல்ல, நெட்வொர்க்ல சிக்னல் இருக்குன்றத பார்த்து தான் பயந்துகிட்டு இருக்கேன் இப்பெல்லாம். ஸோ இந்த OnePlus 12 மோஸ்ட்லி அதுல தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. 1.5K ஸ்கிரீன்லயும் ஃபியூச்சர்ல வந்து கொண்டு வருவாங்களாம். அதுல வந்து 3000 நிட்ஸ்க்கு மேலேயே போகும். அவங்க அடுத்த ஜென்ரேஷன்ல வந்து 3000 நிட்ஸ்க்கு கம்மி காஸ்ட்கே வந்து ஃபியூச்சர்ல வந்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செட்டப் பண்றீங்களா? அதனால மேபி. ஸோ பார்ப்போம். அடுத்த வாரம் வந்து ஸ்னாப்டிராகன் குவால்காம் ஈவெண்ட் இருக்கு 8 Gen 3. அதுல வந்து எந்த போன்லலாம் வந்து 8 Gen 3ன்ட்டு ரிவீல் பண்ணிடுவாங்க. சூப்பர். அப்போ ஏதாவது OnePlus டீடைல்ஸ் வருது அப்படின்னு பார்ப்போம். OnePlus 12 வருது. கிளாசி. அடுத்து வாட்ஸ்அப் மல்டி அக்கௌண்ட் சப்போர்ட் வந்து இப்போ ஆண்ட்ராய்டில் வைடா ரோல் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரே வாட்ஸ்அப்லேயே வந்து நிறைய அக்கௌண்ட், நிறைய மல்டி அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட் தெரியலையே. வாட்ஸ்அப் வச்சிருக்கிறது தப்புன மாதிரி ஆகுது இப்போ. பாப்போம். மல்டி சிம் இ சிம்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து ஒரே வாட்ஸ்அப்லேயே வந்து மல்டி அக்கௌண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பீட்டாவில் வந்து ரோல் அவுட் ஆச்சு. இப்போ வந்து நிறைய பேர் கம்மிங் வீக்ஸ்ல வந்து ஸ்டேபிள் எல்லாருக்குமே வந்து ரோல் அவுட் ஆயிடுன்னு போட்டிருக்கு. ஆனால் iOSக்கு மட்டும் இந்த ஃபீச்சர் எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. புரியுது. ஓகே, ஃபைனல் நியூஸ். கூகுள் ஃபார் இந்தியா அப்படின்ட்டு நேற்று ஒரு ஈவெண்ட் வச்சாங்க. அதுல தான் இந்த மேட் இன் இந்தியா பிக்சல் அதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது தவிர இதுல நிறைய கீ அனௌன்ஸ்மெண்ட். கூகுள் பேக்கு வந்து நிறைய இது கொலாபரேட் பண்ணுவோம், நிறைய பேங்க்ஸோட வந்து கொலாபரேட் பண்ணுவோம், மர்ச்சன்ட்ஸ்க்கு வந்து கிரெடிட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுவோம், கன்சியூமர்ஸ்க்கு வந்து ஆக்சிஸ் பேங்கோட பார்ட்னர்ஷிப் பண்ணி கூகுள் பேலயே வந்து லோன்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் யூபிஐல வந்து நாங்க கிரெடிட்ஸ் இந்த மாதிரி ஃபீச்சர்லாம் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆன்லைன் ஃப்ராட்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்காக டிஜி கவச் அப்படின்ட்டு ஏதோ ஒரு புது இது வந்து ஏர்லி டிடெக்ஷன் சிஸ்டம் வந்து ஒன்று டெவலப் பண்றாங்களாம். சூப்பர் சூப்பர். பிக்சலோட காம்படிஷன் எதுலங்க? ஹீட்டிங்ல. Dimensity 8050. அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. கூகுள் வந்து நிறைய பேர் கூட கொலாபரேட் பண்றோம். ஸோ இந்த ஃபேக் லெண்டிங் ஆப்ஸ் இதெல்லாம் வந்து ஏர்லி டிடெக்ட் பண்றதுக்காக நாங்கள் வந்து நிறைய பேரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பர். அது தவிர இந்த ONDC இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ONGC தான் பார்த்தேன். என்னது இது? ONDC வந்து இப்போ யார் வேணா இப்போ அமேசான் பிளிப்கார்ட்லாம் இது பண்ணாம இந்த ஃபுட் டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் இது பண்ணாம டைரக்டா அப்படியே அவங்களே வந்து இது பண்ணலாம். ஸோ டைரக்டா கம்மி வர அப்படி கேள்வி. ஸோ ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன், ஸோ ஃபார்மர்ஸ்லாம் வந்து டைரக்டா இதுல வந்து செல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கமிஷன்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. டைரக்ட் கன்சியூமர்ஸ்க்கும் இவங்களுக்கும் டைரக்ட் டீலிங் இருக்கும். ஸோ இதெல்லாம் வேற. கூகுள் மேப்ஸுக்கு வந்து இதை வந்து கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. கூகுள் மேப்ஸ்லேயே வந்து இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து அவைலபிளா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ டிக்கெட் புக்கிங்ல வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் எடுக்கிறாங்களா, அதெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ ஆப் இருக்கா? ONDC ஆப் இருக்கு. இது அஃபிஷியல் கைட். இது இந்த மாதிரி நிறைய பேடிஎம்லேயே வந்து ONDC அப்படின்னு ஒரு ஃபீச்சர்லாம் கூட இருக்கு. ஸோ அதுலேயே போனீங்க அப்படின்னா அதுல ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாதிரி ஒன்று இருக்கும். அதுல வந்து இதெல்லாம் செக் அவுட் பண்ணிக்கலாம். நல்ல விஷயம். குட், நைஸ். மற்ற எல்லாம் இந்த ஆர்கனைசேஷன்ஸ் கிளவுடு அதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து பிஸ்னஸஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அவ்வளோதான். சூப்பர். ரைட்டு, இதெல்லாம் தான் என்னோட நியூஸ். அண்ட் வேறு சில நியூஸோட நம்ம வந்து மண்டே இல்ல டியூஸ்டே பார்ப்போம். மண்டே ஆமாடா, எல்லா இடத்துலயும் ஜாலி. பசங்களுக்கும் லீவு தானே, ஜாலியா இருப்பாங்க. ஆமா, ஓகே பார்ப்போம். அது வரைக்கும் சியோச்சன், விக்னேஸ்வர், சிவபரணி, பாய்.